வணக்கம் தமிழா, நமஸ்தே இந்தியா. அருள்மிகு கமல விநாயகர் திருக்கோயில், சென்னை ஐனாவரம் ஐசிஎஃப் காலனி, குன்னூர் ஹைரோட். ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ரீசெண்டாக இந்த பக்கம் போயிருக்கும்போது இந்த கோவில் போயிருந்தேன். என்னுடைய டெம்பிள் விளாக்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க சப்ஸ்கிரைபர்ஸ், ஃபாலோவர்ஸ் அனைவருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த கோவிலில் முருகருக்கு சன்னதி, அதுக்கப்புறம் ஐயப்பனுக்கு சன்னதி, நல்ல கோவில் அழகாக இருந்ததுங்க. விநாயகரோட சிலைகள்லாம் சூப்பராக இருந்தது. இந்த கோவில் போனது எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. இறை பணிக்காக இந்த கோவிலில் நிறைய குழுக்கள் செயல்படுறதை நான் பார்க்க முடியுது. அதில் சில பார்த்திங்கன்னா அருள்மிகு கமல விநாயகர் இறைப்பணி மன்றம், அருள்மிகு கமல விநாயகர் சத்திய சங்கம், திருப்புகழ் தெய்வீக சபை, சிவசக்தி சங்கம், ஐசிஎஃப் ஸ்ரீ மகாசாஸ்தா சேவா சங்கம், காமகோடி சேவா சமிதி ஐசிஎஃப். பக்தர்கள் இந்த கோவிலில் தேங்காய் மட்டையை கட்டி வழிபடுறாங்க. ஓம் கண் கண் கணபதே நமக.